வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் மே மாதம் 9ஆம் தேதி இன்று எந்தெந்த மாவட்டங்களில் சூறாவளி காற்றுடன் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டங்க. எனவே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம். இன்று உருவாகியது அசானி புயல். தமிழகத்தில் பல மாவட்டங்களில் அடித்து நொறுக்க போகும் கனமழை. தமிழகத்தில் தற்போது கோடைக்காலம் தொடங்கியதில் இருந்து வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வந்த நிலையில் தற்போது மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரித்து கொண்டே வந்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் மே மாதம் 9ஆம் தேதி இன்று புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், திருச்சி, கரூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, சேலம், நாமக்கல், தர்மபுரி, காரைக்கால், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதனிடையே இன்று புயலாக வலுப்பெற்று வடமேற்கு திசையில் நகர்ந்து மே மாதம் 10ஆம் தேதி அன்று ஆந்திரா மற்றும் ஒடிசா கடற்கரையொட்டிய மத்திய மேற்கு வங்கடல் பகுதியில் நிலவும் என கணிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றனர். அதே போன்று தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதியில் பரவலாக மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டு வருகின்றனர். அதே போன்று தமிழகத்தில் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட தற்போது கூடுதலாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயலின் காற்று வேகம் 125 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.